கர்ப்பிணிகளுக்கு தும்மல், இருமல் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலே வீட்டில் இருக்க எல்லாரும் பயப்படுவாங்க. அதனால பேபிக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா, இந்த மாதிரி சாப்பிடலாமா, சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தும்மல் கோல்டு உங்களுக்கும் எனக்கும் எப்படி வருதோ அதே அளவு தான் கர்ப்பிணிகளுக்கு வரும். அதோட அதிகமான வாய்ப்புகள் கம்மி தான். அதுக்கு கோல்டுக்குள்ள மாத்திரை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. சம்டைம்ஸ் அதுவே அவங்களுக்கு ரொம்ப சோர்வாக இருக்கும், தூக்கமாக இருக்கும், ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. சாதாரண பேரஸ்டமால் மாத்திரை ஒரு நாளைக்கு 3 வேளையும் கரெக்டாக 1 2 ஒரு 3 நாள் சாப்பிட்டுட்டு தண்ணி நிறைய குடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாலும் சரியா போயிடும். வீட்டு வைத்தியம் எல்லாமே நல்லது. ரசம் குடிக்கலாம், சுக்கு காப்பி கொடுக்கலாம். ஆனால் இங்கிலீஷ் மருந்தை பாதுகாப்பாக எடுங்க. தேவையில்லாமல் ஆன்டிபயோட்டிக்ஸும் தேவையில்லாமல் கோல்டுக்குள்ள மருந்தும் சிறப்பும் அதை எடுக்காதீங்க. சாதாரண பேரஸ்டமால் தப்பு கிடையாது. மற்ற எல்லாமே அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட். பேபிக்கும் சரி, உங்களோட ஆரோக்கியத்துக்கும் சரி.